வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்துடும் பார்த்திங்கன்னா சுராஜ் 855 மாடல் டிராக்டர் தாங்க சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டியோட மாடல் ஆஃப் இயர்னு பார்த்திங்கன்னா 2005 மாடல். ஹெச்பி கேட்டகிரின்னு பார்க்கும்போது 52 ஹெச்பி கேட்டகிரியில் வருதுங்க. ஸ்டேரிங் பார்த்திங்கன்னா நார்மல் ஸ்டேரிங்கில் தாங்க வருது. நார்மல் பிரேக்கு, டூல் கிளட்ச் ஆப்ஷன்னு இந்த வண்டி வருது. வண்டியோடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பார்க்கும்போது பம்பர் இருக்குங்க. டாப் வந்து பெரிய டாப், ஆங்கிள் டாப் கொடுத்துருக்காங்க. ஊக்கு பெட்டு, கைசாட்டி சாடிச்சன் வந்து ஃபுல் செட்டிங்ஸோடு வருது. டயர் கண்டிஷன் பார்த்திங்கன்னா பெரிய டயர் வந்து ஒரிஜினல் டயர் தான். 75 to 80% இருக்குது. ஃப்ரண்ட் டயரும் பார்த்திங்கன்னா 40 to 45% இருக்குங்க. 4 டயருமே ஒரிஜினல் டயர் தான். புக் கண்டிஷன் பார்க்கும்போது 2 ஓனர் வண்டிங்க. இன்சூரன்ஸ் எப்சி வந்து கரண்ட் இல்லை, புக் வந்து கரண்ட் இல்லை. வண்டி இருக்க லொக்கேஷன் பார்த்திங்கன்னா திருவாரூர் பக்கத்தில் இருக்குங்க. கான்டாக்ட் நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் கால் பண்ணி பேசுங்க. புதுசாக யாராச்சும் நம்ம சேனலுக்கு வந்துருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் வந்து சேரும். இந்த வண்டிக்கு ஓனர் கேட்கக்கூடிய ரேட்டுன்னு பார்த்திங்கன்னா 1,90,000 ரூபா கேட்குறாங்க. இந்த விலை நேரில் போய் பார்க்கும்போது அனுசரித்து பேசிக்கலான்ட்டு ஓனர் தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. வண்டியை பிடிச்ச நண்பர்கள் நேரில் போய் பாருங்கள். வண்டி இருக்க லொக்கேஷன் திருவாரூர் பக்கத்தில் இருக்குது. கான்டாக்ட் நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஓனர் கேட்கக்கூடிய ரேட்டு 1,90,000 கேட்குறாங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.